முன்னாடி எது பார்த்தாலும் யார் என்ன கொடுத்தாலும் எல்லாமே சாப்பிடுவேன். ஸ்வீட்டா இருக்கலாம், இங்க இருக்கிற ஒரு புது ரெசிபியா இருக்கலாம், இந்த ரைஸ், மேக்ஸிமம் ஸ்வீட். எனக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். சிக்கன் பிரியாணி அண்ட் சில்லி சிக்கன் இஸ் மை ஃபேவரட் காம்போ. இப்போ மேபி நான் பிரியாணி சாப்பிட்டு நிறைய நாளாச்சு. அப்படியா? ஆமா. சோ நான் சாப்பிடுவேன், பட் அது குவான்டிட்டி கம்மியா சாப்பிடுவேன். சோ எனக்கு சாட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ பாப்கார்ன் ஜங்க்னா ரொம்ப பிடிக்கும். பட் நவ் ஐ நோ த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் இட். நானே அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன். ஓகே. ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப கிரேவிங்கா இருந்துச்சுன்னா அன்னைக்கு நான் கண்டிப்பா ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். ஷூட்ல இருக்கும்போது ஆஃப்கோர்ஸ் வித் ஹிஸ் பெர்மிஷன் ஆர் எல்ஸ் லைக் சாப்பிடு சாப்பிடு நல்லா சாப்பிடு அவ்வளோதான் இருக்கும். ஸோ தென் ஐ டிசைடட் ஓகே ஸ்லோ அண்ட் ஸ்டெடி.